இப்போ பார்க்க போகிற சாரி பார்த்திங்கன்னா வந்து என்ன சாரி அப்படின்னா வந்து 700 ரூபா மட்டும் இதோட ப்ரைஸு. வாங்க இதை பிரித்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நான் இப்போ சாம்பிள் பண்ணி காமிக்கிறேன். எங்கள் அப்பா இதை விட நிறையா காமிப்பாங்க. இதுவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் காமிச்சிங்கன்னா நாங்கள் உடனே கொரியர் போட்டுருவோம். நாங்களே சொந்தமாக தயாரிக்கிறதுனால அவங்களுக்கு இவ்வளோ கம்மி விலைக்கு இந்த சாரியை தரோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்கும் ப்ளவுஸ். பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வாங்க உடல் காமிக்கிறேன் பாருங்கள். உடல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். பார்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்கும். இது வந்து சில்வர் ஜரிகை. இதுலேயே காப்பர் கூட எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் வேணும்னா எங்ககிட்ட கேட்கலாம். நாங்கள் தறிக்காரங்கிட்ட கேட்டு உங்களுக்கு சொல்லுவோம். ஆர்டர் பண்ணிட்டோமேன்னு பயப்படாதீங்க. நாங்கள் உடனே கொரியர் போட்டுருவோம். நீங்கள் அமௌண்ட் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா நாங்கள் உடனே கொரியர் போட்டுருவோம். வாங்க நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். இது பாருங்கண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல்னா தறியிலேருந்து இப்போ வந்துருக்கு ஃப்ரெஷ்ஷாக. இது புதுசாக போட்டிருக்கோம். கோல்டு ஜரிகை. இது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஆஃபருக்காக உங்களுக்கு 850 ரூபாலேருந்து 700 ரூபாய்க்கு போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா புட்டாயம்போஸ் சாமுத்திரிக்கா பட்டு இது பேர். சாரி ஃபுல்லு காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்க நான் பல்லு டிசைன்னா இது வந்து தறியிலேருந்து வந்ததுனால உங்களுக்கு இப்படி இருக்குது. இது ஒன்று ப்ராசஸ் பண்ணோம்னா வேறு லெவலாக இருக்கும். அதை வீடியோ போய் போட்டுருவோம். ப்ராசஸ் ஆகிரும் அதுக்குள்ளே. இப்போ நான் ப்ளவுஸ் ஒர்க்கு சாரி ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கண்ணா. இந்த மாதிரி வந்துருங்கண்ணா. இது வந்து பார்த்திங்கன்னா ரா மெட்டீரியல்னால உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்கும். இது வந்து பாலிஷ் போட்டால் உங்களுக்கு வேறு லெவலாக வந்துடும். இதில் அவைலபிள் கலர்ஸ் ஒரு 10 பீஸ் காமிக்கிறேன். இதில் நம்மக்கிட்ட ஒரு 5000 பீஸ் 10000 பீஸ் இருக்குது. ஏன்னா வாரம் 1000 பீஸ் விற்றுட்டுருக்கு. இப்போதைக்கு ஸ்டாக்கு ஃபுல்லாகவே வந்துருச்சு. இப்போ இந்த தீபாவளிக்கு ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆடி மாதத்துக்காக உங்களுக்கு ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கோம். இது பாருங்கண்ணா, இது வந்து ஒரு நேவி ப்ளூ கலரு. இது வந்து ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி வரும். சாரி ஃபுல் வியூ காமிக்கிறோம்பாங்க. இதுதான் பல்லு டிசைன்னா முந்தானே இருக்குது பல்லு டிசைனு. ப்ளவுஸு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருக்குண்ணா ப்ளவுஸு. சாரி ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர் காப்பர் ஜரிகிலே கொடுத்துருக்கோம். சாரி வேறு லெவலாக இருக்கும். இதெல்லாம் பாலிஷ் போடாதனால உங்களுக்கு இப்படி இருக்குது. பாலிஷ் போட்டோம்னா உங்களுக்கு வேறு லெவலாக இருக்கும். இது பாருங்கண்ணா, இது காப்பர் ஜரிகில் சுமதி கலரு ராமர் பச்சை. சாரி ஃபுல் வியூ காமிக்கிற பாருங்க. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வாடாமல்லி கலரில் முந்தானி வந்துருங்கண்ணா. பல்லு டிசைன் இந்த மாதிரி வந்துடும். முந்தானி இருக்குது. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சாரி ஃபுல் வியூ காமிக்கிற பாருங்கள். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். சாரி வேறு லெவலாக இருக்கும். காம்பினேஷன் பாருங்கள். பல்லு டிசைனு ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டே வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு சாம்பிளுக்காக தான் 10 பீஸ் காமிக்கிறோம். 1000 பீஸும் வீடியோவில் காமிக்க முடியாது. அதனால தான் இப்போ சாம்பிள் காமிக்கிறோம். சாரி இது பாருங்கள் காப்பர் ஜரிகை. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் தான். காப்பர் ஜரிகையில் சாரி வேறு லெவலாக இருக்கும். சாரி முந்தானி ஒர்க் காமிக்கிறோம் பாருங்கண்ணா. இது பல்லு டிசைன்னா இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டே ப்ளவுஸும் வந்துடும். சாரி ஃபுல் வியூ காமிக்கிறோம் பாருங்கள். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். இது கசங்கி இருக்கும். தறியிலேருந்து வந்தது புது டிசைனு. அதனால் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறோம். இது பாருங்கண்ணா, இது வந்து ஒரு பஞ்சு மிட்டாய் கலர் பிங்க்கு. இது காப்பர் ஜரிகை தான். சாரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். பல்லு டிசைனு ப்ளவுஸு. சாரி ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். வேறு லெவலாக இருக்கும். சாரி இந்த அளவுக்கு இருக்கும். இது பாலிஷ் போட்டோம்னா உங்களுக்கு சைனிங் வந்துடும். இப்போல்லாம் பாலிஷ் போடாமல் வந்ததுனால உங்களுக்கு கொஞ்சம் மாதிரியாக இருக்குது. நம்ம சாரி பாலிஷ் போட்டு தான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். இதனுடைய ரேட்டு 700 ரூபா தான். ஆடி மாதம் வந்து நம்ம ஃபுல்லாகவே ஆஃபர் தான். கண்டிப்பாக நம்மளால் சப்ளை பண்ண முடியல. அந்தளவுக்கு கூட்டம் வருது. இருந்தாலும் கண்டிப்பாக அந்த ரேட்டு தான் கொடுத்துருக்கோம். அதனால் நம்ம ரேட்டு ஏற்றி கொடுக்கல. சேம் ரேட்டு தான். இது பாருங்கண்ணா, இதுவும் கிளிப்பச்சை கலரு காப்பர் ஜரிகை தான். சாரி ஃபுல்லாக வீ காமிக்கிற பாருங்கள். இதுவும் இது வந்து புட்டா எம்போஸ்ன்னு சொல்லுவோம். சாமுதிரிக்கா பட்டு எம்போஸு. பல்லு டிசைனு. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சாரி ஃபுல் வியூ காமிக்கிற பாருங்கள். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். வேறு லெவலாக இருக்கும் சாரி. இது பாருங்க நான் காப்பர் ஜரிகை தான். இதுவும் வந்து சாமுதிரிக்கப்பட்டு தான். இதனுடைய ரேட்டு 850 தான். ஆனால் 700 ரூபாய்க்கு போட்டிருக்கோம் ஆஃபரு. மிஸ் பண்ணாமல் நம்ம ஆஃபர் கடையில் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஆம்னிக்காக வாங்கிக்கோங்க. பாருங்கள் முந்தானி ஒர்க் பாருங்கள். பல்லு டிசைன் இந்த மாதிரி இருக்குது. ப்ளவுஸு இந்த மாதிரி வந்துடும் ப்ளவுஸு. சாரி ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஒரு க்ரே கலர் மாதிரி வரும். சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்துருங்கண்ணா. கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் காப்பர் ஜரிகை. நம்மகிட்ட காப்பர் ஜரிகையில் எக்கச்சக்கமான பீஸ் இருக்குங்க. இது பாருங்கண்ணா, இது வந்து சில்வர் ஜரிகை.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே புட்டா ஸ்டைலில் வந்துடும். சாமுத்திரிக்கா புட்டா தான், பட்டு தான். சாரீ ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பல்லு டிசைன்னா முந்தானே இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டே வந்துடும் ப்ளவுஸு. சாரீ ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருக்குண்ணா. இது வந்து ஒரு இங்க் ப்ளூ கலருங்கண்ணா. டார்க் இங்க் ப்ளூ கலரில் இந்த மாதிரி கலர் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரிகை பளிச்சுன்னு இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி சாரீ எல்லாமே இது பண்ணிட்டாங்க. இதுதான் இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. இதுவும் நம்மக்கிட்ட கிடைக்கும். காப்பரும் கிடைக்கும், கோல்டும் கிடைக்குங்கண்ணா. இது பாருங்கண்ணா, இது சில்வர் ஜரிகையில் வாடாமல்லி கலரு. சாரீ ஃபுல் வியூ காமிக்கிற பாருங்கள். அதே புட்டா எம்போஸ் சாமுத்திரிக்கா பட்டில். இது தறியிலேருந்து வந்த ரா மெட்டீரியல் தான். இப்போ தான் தறியிலேருந்து வந்தது. அதுக்காக தான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறோம். பல்லு டிசைன். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது பார்த்திங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி தானே இருக்கும். இது வந்து வாடாமல்லி கலரில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலரு. இது பாருங்கண்ணா, இதுவும் காப்பர் ஜரிகை தான். புட்டா எம்போஸு. இது வந்து ஒரு சட்னி கிரீன் மாதிரி வரும். சாரீ ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கண்ணா. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். பல்லு டிசைனு, ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாக காமிக்கிற பாருங்கள். க்ரீனு, பேரட் க்ரீனு. இது இப்போ சட்னி க்ரீன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த க்ரீன் தான். இதுதான் பாடி டிசைனு, பல்லு டிசைனு, உடல் டிசைன் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க இந்த மாதிரி தாங்க வரும் உடல் டிசைனு. நீங்கள் இந்த சாரீ இளம்பிலையில் 700 ரூபாய்க்கு அந்த கடையில் வாங்கிட்டு விட்டிங்கன்னா நாங்கள் இந்த சாரீ ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க. எங்கன்னா வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இதுலேயே ரேட்டு குறையுமான்னு. சான்ஸே இல்லைங்க. இதனோட ரேட்டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 10 ரூபா மார்ஜின் மட்டும் தான் கிடைக்கும். 10 ரூபா 20 ருபீஸ் மார்ஜினுக்காக தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் கஸ்டமருக்காக பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இளம்பிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 850 கம்மி எந்த கடையிலுமே வாங்க முடியாது. 100% அடித்து சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா புட்டா எம்போஸ் சாமுத்திரிக்கா பட்டில் 700 மாடலில் உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே காமிக்க போகிறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் கலர்ஸு எக்கச்சக்கமாக இருக்குங்க. நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக காமிச்சிருக்கோம். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்களால் எல்லாமே வீடியோவில் காமிக்க முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு புது மாடல் நிறையவே இருக்குது. அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே காமிக்கிறோம். இந்த மாதிரி வருங்க. இந்த மாதிரி வரும் கலர்ஸு பாருங்கள். எக்கச்சக்கமான பீஸ் இருக்குங்க நம்மக்கிட்ட. நீங்கள் 700 ரூபாய்க்கு எந்த கடையிலையாவது வாங்கியிருந்தீங்கன்னா நம்மக்கிட்ட அந்த பில்லு காமிச்சிங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே இந்த சாரீ கொடுத்துருவோம். இளம்பிலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம யாமினி சாரீஸ் மட்டும்தாங்க இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுத்துருக்கோம். காரணம் கேட்டிங்கன்னா யாமினி ஃபேன் நிறைய பேர் இருக்குங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்லாம் கொடுத்துருக்கோம். நிஜமாலுமே நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். அதர் ஷாப்பில் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் நம்ம கடையில் வாங்கணும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் கண்டிப்பாக நம்ம கடையில் வாங்கணும். அதுக்காக தான் இந்த ரேட்டு கொடுத்துருக்கோங்க. 100% குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு சாரீ வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு நம்மக்கிட்ட பல்க் ஆர்டர் கொடுங்க. இது பாருங்கள், அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே காமிக்க போகிறோம். இப்போ இது எல்லாமே தறியிலேருந்து வந்து ரா மெட்டீரியலுங்க. சாரீ வேறு லெவலாக இருக்குங்க. இந்த மாதிரி வருங்க. புட்டா எம்போஸ் சாமுத்திரிக்கா பட்டு புட்டா எம்போஸ்ன்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான பீஸ் விற்றுட்ருக்குங்க. வர வர ஒரு நாளில் சோல்ட் அவுட் ஆகிடுது அப்படின்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா கஸ்டமர் பார்த்திங்கன்னா 1 லட்சம் கஸ்டமர் இருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆகிடுது. நீங்கள் கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி எடுக்க முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ பிடிக்குதோ அப்போ எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வருங்க. இதெல்லாம் ரா மெட்டீரியலுங்க. தறியிலேருந்து வர ஃபாஸ்ட் மூவிங் சாரீ தான். கிராண்ட் லுக்கு வருங்க. உங்களுக்கு இதில் பிடிச்சிருக்கிற சாரீ ஒன்று மட்டும் வாங்குங்க போதும். நீங்கள் ஒன்று வாங்கி டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. எப்படின்னு சொல்கிறோம்னா, நம்ம இது பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம வாங்க போகிறோம். இது ஒன்று எடுத்து நீங்கள் வேர் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் பல்க் ஆர்டர் கொடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது பாருங்கள், அதே புட்டா எம்போஸில் உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே காமிக்க போகிறோம் பாருங்கள். நம்மகிட்ட இது பார்த்திங்கன்னா வீடியோவில் கம்மியாக காமிச்சிருக்கோம். சில்வர் ஜரிகை இருக்குது, கோல்டு ஜரிகை இருக்குது, காப்பர் ஜரிகை எல்லாமே கலந்துருக்கு நம்மக்கிட்ட. உங்களுக்கு எவ்வளோ சாரீஸ் பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக எடுத்துக்கலாம். வேறு லெவலான சாரீ தாங்க நம்ம கடையில். உங்களுக்கு நம்ம கடையில் விட்டு நீங்கள் வேறு கடையில் நீங்கள் அதர் ஷாப்பில் பார்த்துட்டு கூட கம்பேர் பண்ணிவிட்டு கூட எடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் 4 கடையை பார்த்துட்டு நம்ம கடையில் வந்து எடுங்க. கண்டிப்பாக யாமினிக்காக நிறைய பேர் எடுத்துருந்தீங்க. எல்லாத்துக்கும் நான் தேங்க்ஸ் சொல்கிறோம். பாருங்கள் எத்தனாயிரம் சாரீ இருக்குது தெரியுங்களா நம்ம கடையில். யாமினி சாரீஸ்னாவே இளம்பில் ஃபுல்லாகவே தெரியும், வேர்ல்டு ஃபுல்லாகவே தெரியும், நல்லாவே தெரியும். நீங்கள் நம்ம கடையில் வந்து ஒரு டைம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போயிட்டு வேர் பண்ணிவிட்டு எங்களுடைய குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.